ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேர்ல்ட்ஸ் ஆஃப் பிஜன் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடிங் பேரில் இருக்க சிக்கை நம்ம பிரித்து வைக்க போகிறோம். ஆக்சுவலாக அவங்களுக்கு இன்னும் கேஜி நான் இன்னும் ரெடி பண்ணல. இந்த ப்ரீடிங் பேர் நம்ம சேல்ஸ் போட்டிருக்கோம். பட் இன்னும் யாரும் நம்மள்கிட்ட கான்டாக்ட் பண்ணல. நம்ம ரேட் கம்மியாக தான் போட்டிருக்கோம். கடையில் பார்த்தீங்கன்னா 500-600 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நம்ம ரேட் கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ரீடிங் பேர் காக்டெயில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. பட் மோஸ்ட்லி என்னன்னு தெரில, பானையை போட்டு பிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கால்சியம் கல் எல்லாமே கொடுத்தாச்சு. பட் இருந்தாலும் அவங்க பிச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்ட் ஆஃப்லாம் உடச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்க ப்ரீடிங் பேர் இப்போ எக் லே பண்ண உள்ளே போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி நம்ம கீழே இருக்க ஆல்ரெடி மோஸ்ட்லி எப்பயும் போல் இருக்கிற பேர் இன்னும் பார்ட் வாங்கி வைக்கல. பார்ட் வாங்க இன்னும் நான் அமௌண்ட் இன்னும் சேர்க்கலை. நம்ம பேசிக்காக தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அது கிளச்சுக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த பேர் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி இப்போ என்னன்னு தெரியல, அது எக் லே பண்ண போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எக் லே பண்ண போயிடுச்சு. ஆக்சுவலாக இது எக் லே பண்ணிருச்சு. இந்த பேரில் பார்த்தீங்கன்னா எக்கு ஒரு 6 வரைக்கும் வச்சுருக்கு. நான் அது என்ன வீடியோவில் காட்டாமல் தான் வச்சுருக்கேன். நான் 6 பிறந்ததுக்கப்புறம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இந்த பேரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 இதோட முட்டையை, இந்த பேரில் இருக்க முட்டையை தூக்கி தான் இதில் வச்சேன். பட் அந்த முட்டையை தள்ளி விட்டுருச்சு. ஒரு முட்டை லாஸு. அதுக்கப்புறம் போட்ட முட்டையும் கீழே விழுந்துருச்சு, அதுவும் போயிடுச்சு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேரில் மட்டும் இருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு எக் லே பண்ணியிருக்கு. பட் இன்னும் சரியாக என்ன கன்ஃபார்மாக தெரியல. ஆல்ரெடி ஒரு எக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் போட்டிருந்தா தான் உண்டு. இப்போ இந்த பேரை நம்ம சேல்ஸ் தான் போட்டிருந்தோம். இதோட எக்கை தூக்கிட்டு இதில் வச்சிடலான் இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அடுத்து நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேர் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ பார்ட் ஆக்சிஸ் பண்ணது இந்த பேர் பார்ட் ஆக்சிஸ் பண்ணோன்னே இது ப்ரீடிங் ஆயிடுச்சுன்னா அடுத்த செட்டப்பு உங்களை எக் லே பண்ணக்கப்புறம் நான் வீடியோ காட்டுறேன். இவங்க ஆல்ரெடி நம்ம சேல்ஸ் போட்டவங்க தான். பட் இன்னும் யாரும் நம்மள்ட்ட என்ன கேட்கவே இல்லை. ஒருத்தவங்க அந்த ப்ளூ டிஎஃப் கேட்டிருந்தாங்க. பட் நான் கால் பண்ண சொல்லி இது போட்டிருக்கேன், வீடியோவில் போட்டிருக்கேன். பட் இன்னும் அவங்க கால் பண்ணல. நம்ம கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் நான் அவங்க கமெண்ட்லேயும் நான் பண்ணி வச்சுருக்கேன். பட் அவங்க இன்னும் கால் பண்ணல. கேட்டாங்க, இன்னும் நமக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பேர் நம்ம சேல்ஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்க்கு இன்னும் நம்ம ஃபுட்டு சரியான ப்ரொவைட் பண்ணவே இல்லை அவங்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நானும் வெளியே வேலையை அலைஞ்சிட்ருக்கனால சரியான ஃபுட்டு வைக்கலை. கீரை எதுவுமே வாங்கி வைக்கல. நான் பாசிப்பருப்பு அந்த சுண்டல் போட்டதோடு சரி, இன்னும் எதுவுமே நான் இன்னும் பேர்ட்ஸ்க்கு வைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சன்ஃப்ளவர் சீடு வாங்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். இவங்களுக்கும் கொடுக்கலாம், லவ் பேர்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி ஓவராக வைக்காதீங்க, கம்மியாகவே வைங்க. கொழுப்பு கட்டிச்சுன்னா எக் லே பண்ணாது. அதனால நான் கம்மியாகவே கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி அவங்களுக்கு சன்ஃப்ளவர் சீடு எல்லாத்துக்கும். சில பேர்டு சாப்பிடும், சில பேர்டு சாப்பிடாது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்குன்னு. இப்போ நம்ம பேர்ட்ஸ் இந்த கேஜில் இருக்க சிக்ஸை பிரிச்சுட்டு இவங்களுக்கு ப்ரீடிங் செக்ஷன் அடுத்து ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட் இருக்குது. ஃபிஷ் ப்ரீடிங் நம்ம போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். கப்பீஸ் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கப்பீஸ் மறுபடியும் பண்ணணும் அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா மாலி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மாலி அது பேரண்ட் லைன் இறந்துருச்சு. கொஞ்ச நாள் வியூரில் இல்லைனால இறந்துருச்சு. இனிமேல் நம்ம அடுத்து ஃபிஷ் ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா நிறையா போட ஆரம்பிச்சிருவோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வீடியோலையும் ஸ்க்ரோல் ஆகும். இதில் மெயினாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தான் நிறையா இது பண்ணிகிட்ருக்கோம். அதிலே கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இருக்குது. நம்ம எதுனாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நம்ம பெல் பட்டன் அமுத்தாமல் மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.